ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அபர்ணாஸ் கேலரி. இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ப்ரெக்னன்சி டிப்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் இந்த டிப்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு நார்மல் டெலிவரி தான் நடந்தது. அதான் இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்துட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் நடக்கும். நான் வந்து இதெல்லாம் வந்துட்டு 7th மந்த்லேருந்து வந்து ஃபாலோ பண்ணேன். இந்த 5 டிப்ஸை நீங்களும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா வந்து காலையில் வந்து இந்த சாப்பாடு வடித்த கஞ்சி இருக்கும்ல, அந்த கஞ்சியில் வந்துட்டு 1 ஸ்பூன் வந்துட்டு வெண்ணெய் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி இதை காலையில் வந்து நீங்கள் சாப்பிட்டக்கப்புறம் குடிச்சிக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப்பு நான் ஃபாலோ பண்ணது. செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரக கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஷாயம் எப்படி செய்யணும் அப்படின்னா வந்துட்டு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து 2 ஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து 1 டம்ளர் தண்ணி மாதிரி ஆகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதை வந்து இறக்குற சமயத்தில் வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பனை வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்து அந்த டம்ளரில் வந்துட்டு நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு இந்த வெண்ணெய் ஆட் பண்ணி நைட்டு குடிச்சிக்கோங்க. சாப்பிட்டக்கப்புறம் அதை தூங்க போகிறதுக்கு முன்னாடி. நீங்கள் காலையிலையும் வெண்ணெய் சாப்பிட்றீங்க, நைட்டும் வெண்ணெய் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறனால வந்துட்டு உங்களுக்கு வந்து டெலிவரி டைமில் வந்துட்டு குழந்தை வந்து ஈஸியாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணேன். அடுத்தது தேர்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் மசாஜும் ஹாட் வாட்டர் மசாஜும் தான். இது வந்துட்டு நான் வந்து ரெகுலராக வந்து பண்ணேன். 7th மந்த்லேருந்து நான் பண்ணேன். ஆயில் மசாஜ் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. இதில் வந்துட்டு எனக்கு எப்படி பண்ணாங்க அப்படின்னா வந்து வாரத்தில் 1 நாள் வந்துட்டு விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. மற்ற நாள் எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி எனக்கு மசாஜ் பண்ணி விடுவாங்க. நான் வந்து ஈவினிங் டைமு ஒரு 5 மணிக்கு அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு வந்து மசாஜ் பண்ணி விடுவாங்க. இந்த இடுப்புலேருந்து உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி நீவி விட்டாங்க எனக்கு. அந்த மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு நீங்களும் வந்து பண்ணி விட சொல்லுங்கள். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு சரியாயிரும். இது வந்துட்டு நான் ஈவினிங் ஒரு 5 o'clock வந்துட்டு ஆயில் மசாஜ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகும்போது ஒரு 9 மணி 10 மணி ஆயிரும். அந்த டைம் வந்துட்டு நான் வந்து சுடு தண்ணி காய வச்சு எனக்கு அதே மாதிரி இடுப்புலேருந்து நீவி விடுவாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துக்குவேன். இந்த மாதிரி தான் வந்து டெய்லியும் குளிச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோவா உடம்பு வலியே இருக்காது. அதனால இந்த டிப்ஸை வந்துட்டு நீங்கள் தேர்டு டிப்ஸாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. 4th டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து பிளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க. ஏன்னா வந்துட்டு குழந்தை வந்து நம்மளோட பிளட்டில் தான் வந்து ஊறும். அதனால் வந்துட்டு கம்மியாகும். அப்போ வந்துட்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நான் சொல்கிற டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசலைக்கீரை தான் வந்து நான் சாப்பிட்டேன். பசலைக்கீரை வந்துட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நல்லது. மற்ற காய்கறி டெய்லியும் சாப்பிடுங்க. ஆனால் பசலைக்கீரையும் வந்துட்டு டெய்லி இவ்வளோவாவது எடுத்துக்கோங்க. ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணதில்லை. இந்த பசலைக்கீரை சாப்பிட உங்களுக்கு ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் வந்துட்டு நான் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டேன். இந்த டிப்ஸையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 7th மந்த் செக்கப் போகும்போது வந்துட்டு ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் 8th மந்த் திரும்ப செக்கப் போகும்போது எனக்கு ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த டிப்ஸை வந்துட்டு ஷேர் பண்ணேன். நீங்களும் வந்துட்டு இந்த அத்திப்பழம், பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்றத வந்துட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுகர் இருக்கும், இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கலாம். அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்துட்டு நான் 4th டிப்ஸாக சொல்லுவேன். 5th டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாக்கிங் போகிறதும், இன்னொன்று வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதும் தான் நான் சொல்லுவேன். வாக்கிங் நீங்கள் வந்துட்டு ரெகுலராக போங்க. இன்னொன்று வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறனால நீங்கள் வந்துட்டு கீழே உட்காந்து எந்திரிக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு அந்த மசில்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப விரிவடைஞ்சிக்கும். நரம்பெல்லாம் வந்துட்டு நல்லா லூஸ் ஆகிக்கும். அது வந்து ஒரு விதமான ஒரு எக்ஸசைஸ் தான். நம்மளுக்கு டெலிவரி டைமில் வந்துட்டு எந்த ஒரு ரிஸ்க்கும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எக்ஸசைஸ் பண்ணாதவங்க இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து செஞ்சேன். சாப்பிடும்போதும் சரி, வேறு ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு கீழே உட்காந்து பண்ணுங்கள். கொஞ்ச நாள் தான் நீங்கள் வந்துட்டு இந்த ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து நார்மல் டெலிவரி நடக்கும். அந்த டைம் வந்து நீங்கள் கீழே உட்கார கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு கொஞ்ச நாளில் அதெல்லாம் வந்துட்டு சரியாயிரும். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கஷாயம் செய்கிறது, அதுக்கப்புறம் இந்த கஞ்சி எப்படி செய்கிறது, அப்புறம் இந்த பசலைக்கீரை எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோஸ் வந்துட்டு நான் ஃப்யூச்சரில் போடுறேன். அப்போ போடும்போதுட்டு நான் அந்த லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை எப்படி செய்கிறதுன்னு போய் பாருங்கள். நார்மலாகவே இது ஈஸி தான். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் நடக்கும். காய்கறிங்க, இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிடுங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு பாசிட்டிவாக யோசித்து பாசிட்டிவாக இருங்க. கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் ஃபஸ்ட்டு நினச்சிக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக நடக்கும். வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். டிப்ஸு ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்துட்டு யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்கு நார்மல் டெலிவரி நடந்தனால தான் வந்துட்டு நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.